ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு டைனி சுட்டி குக்கிங். இன்னைக்கு நம்ம வீடியோவில் லட்டு செய்ய போகிறேன். எனக்கு லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த லட்டு செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. நீங்களும் இந்த லட்டுவை வீட்லேயே செஞ்சு அசத்துங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கடலை மாவை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கலர் ஆட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி கலர் ஆட் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி பதத்தில் கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நான் இந்த கடலை மாவில் பூந்தி செய்கிறதுக்காக இந்த மாதிரி கரண்டியில் அலுமினியம் ஃபாயில் பேப்பரை கவர் பண்ணி இதில் டூத் பிக்கை வச்சு சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. பாருங்க, நல்ல குட்டி குட்டியா அழகா வந்திருக்கு. ரொம்ப நேரம் எண்ணெயிலேயே விடாம போட்ட ஒரு 10 to 15 செகண்ட்ஸ்ல பூந்தியை எடுத்துருங்க. இல்லைன்னா ரொம்ப முறுமுறுன்னு இருக்கும். இப்ப பாருங்க, குட்டி குட்டியா நல்ல அழகா பூந்தி ரெடி ஆயிருச்சு. அடுத்ததான் நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் 2 minutes கொதிக்க விடுங்க. இப்போ நான் இதில் பூந்தி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறம் ஏலக்காயை நல்லா பவுடர் பண்ணி இதில் ஆட் பண்ணுங்க. அடுத்து முந்திரியை சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சு பண்ணுங்க. இப்போ மோட்டிச்சூர் லட்டு செய்யறதுக்கு பூந்தி ரெடி ஆயிருச்சு. இதை ரவுண்டா உருட்டுறதுக்கு முன்னாடி கையில கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்பதான் கையில ஒட்டாது. இப்போ பால் மாதிரி நல்லா ரவுண்டா உருட்டிக்கோங்க. நான் இது மேல வெள்ளரி விதைய வச்சிருக்கேன். நீங்க உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை வச்சுக்கோங்க. இப்போ இதை பார்க்கவும் சாப்பிடவும் செம்மையா இருக்கு. ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க டைனி சுட்டி குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.